Alexandrian parakeet, Alexandrian பச்சைக்கிளி, Rosa-headed parakeet, செந்தலை கிளி, தலை மட்டும் ரெட்டாக இருக்கும், ரெட் ஃபரால் மூடி இருக்கும். அங்கே உள்ள ஒன்று இருக்குது பாருங்கள். இட்ஸ் வெரி ஹார்ட் டு ஐடென்டிஃபை. அமேசான் கிளி, மேபி அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்லேருந்து வந்த கிளியாக இருக்கும். வானவில் லோரிக்கெட், ரெயின்போ லோரிக்கெட். இந்த கிளிக்கு 7 வர்ணம் இருக்குது. ஜாவா குருவி, ஒரு சிட்டுக்குருவி மாதிரியே இருக்குது, ஆனால் இட்ஸ் ஜாவா ஐலாண்ட். Java sparrow, black-headed munia, கருந்தலை சில்லை, ரெட் ஜங்கிள் ஃபவுல், செந்நிற காட்டுக்கோழி, ஒன்றையும் காணும். சென்டி